Hi friends, welcome back to Typical Gamer channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கிளாஷ் ஸ்குவாட் 8 kills revengeful gameplay அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது 8 kills gameplay தான், பட் ரிவெஞ்ச்ஃபுல்லாக இல்லாமல் கொஞ்சம் நம்ம டீமுக்கு ஏற்ற மாதிரி டீம் கோஆர்டினேஷனோட விளாண்ட கேம் தான். ஓகே, நான் ஏற்கனவே டீம் கோஆர்டினேஷன் இஸ் மஸ்ட் அப்படின்னு போட்டிருப்பேன் ஒரு வீடியோ. அந்த வீடியோ அதுக்கப்புறம் 8 kills revengeful gameplay அது ரெண்டோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த வீடியோவும் பார்த்துருங்க. நான் நிறைய வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன்னு சொல்லிட்டு டாக்ஸிக் கேமிங் அந்த சேனலோட லிங்க்கெல்லாம் தர மறந்துட்டேன், சாரி. அந்த லிங்க்ஸ் எல்லாமே சேர்த்து இந்த வீடியோவில் தரேன், அதையும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்காமல் பாருங்கள், இவனுக்கு ஹெட்ஷாட் விடும். நாக் ஆகிட்டான். ஈவினிங் க்ளோஸ் பண்ணியாச்சு. என்னடா சீக்கிரம் சுட்டான்னு பார்த்தா அவன் தான் அடிச்சிருக்கான் போல இவ்வளோ நேரமாக. நான் மெடிக்கிட் போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு கடைசியில் இந்த சைடு திரும்பிட்டு போட்டேன். இப்போ போடல, அப்புறம் இந்த சைடு திரும்பிட்டு இப்போ போட்டுருவேன். அப்புறம் திருப்பி மேலே போக மாட்டேன், மேலே சைடு போகிற மாதிரி அப்படியே கீழே தான் இருப்பேன். மேலே டாப்புக்கெலாம் போக மாட்டேன். பாருங்கள், இவ்வளோ தூரம் ஓடுவேன், அதுக்கப்புறம் திருப்பி நானே இந்த சைடு வருவோம். பாருங்கள், இப்படி போனேன். அந்த சைடு வந்து எனிமி இருக்க மாதிரி தெரிஞ்சுதா. இப்படி வந்து இப்படி பார்த்தேன், யாரும் இல்லை. இவன் அடி வாங்குறான். சரி கீழே போனான் அப்படின்னு கீழே போனேன். ஏதோ அங்கே இருந்தான். இவனை அடி நடிக்கிறேன். இவனை நாக் பண்ணிட்டான். இவனையும் க்ளோஸ் பண்ணிடுவேன், அவ்வளோதான். அதுக்குள்ளே எனக்கும் அடி விழுந்துச்சு. ரிவைவ் பண்ணுறதுக்குள்ளே அடிக்கிறான். சரி மெடிக்கிட் போட்டேன். 3 இருக்குல்ல, போடுவேன். போட வந்தால் அந்த பழம் வந்து ரிவைவ் பண்ணிட்டுருப்பேன். இப்போ பாருங்கள், இதோ இங்கே வந்துட்டான். சுட்டா இங்கே தான் படுது. அப்புறம் 2 பேர்த்தையும் க்ளோஸ் பண்ணி விக்ட்ரி வாங்கி கொடுத்துருவேன், அவ்வளோதான் விக்ட்ரி. அடுத்த ரவுண்டு வந்து கட்டோலிஸ்டிவான்னு நினைக்கிறேன். ஆமாம், கட்டோலிஸ்டிவா தான். கட்டோலிஸ்டிவா இந்த ரவுண்டு நான் அவ்வளோவா கில் அடிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். டோட்டலாக 8 கில் அடிச்சிட்டேன். பூயாவும் எடுத்துட்டோம், அது நல்லா ஞாபகம் இருக்குது. ஓகே, அப்படியே போகலாம். 5 4 3 2 1 0. அங்கே போகிறான் பாருங்க. அவனுக்கு தான் இப்போ அவன் வாங்கிட்டு அந்த சீட் போயிட்டான். இப்போ கீழே போய் அடிக்கும் போது தான் நான் முடிச்சிடுவான்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த வீட்டுக்கு போவேன். இப்போ ஸ்கோப்லாம் போட்டால் வேலையை குதிச்சிடலான்னு குதிச்சிட்டேன். அவனை அடிக்க போகலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே இப்போ இன்சைடு ஒரு எனிமையை பார்ப்பேன். இப்போ இதோ இங்கே தான் இப்படி போனேன். கரெக்டாக போகும்போது அவனை காணணும்னு பார்த்தா இன்சைடு ஒரு கேர்ள் இருக்கா பார்த்தீங்களா, கேர்ள் கேட்ரு. இவ்வளோ போய் முடிப்பேன். இவருக்கு டக்குன்னா ஹெட்ஷாட்டாக விழுகல, அது லேட்டாக தான் விழுந்துச்சு. முடிச்சாச்சு ஹெட்ஷாட்டு. அதுக்குள்ளே இங்கேருந்து அடிச்சிட்டான். இவன் தான். நம்மளை இப்போ G80 வச்சே முடிச்சு விட்ருவோன்னு நினைக்கிறேன். G80 யூஎஸ்பியான்னு தெரில, அதை வச்சு தான் முடிச்சு விடுவோம். இப்போ நம்மளை முடிச்சு விட்டான். இன்னொருத்தன் தான் ஸ்பெக்டேட் பண்ணிட்டுருப்பேன். ஒருத்தன் ஆஃப்லைன் பிளேயர்னு நினைக்கிறேன். அவனையும் முடிச்சிட்டானுங்க. எங்கே விடுறானான்னு பாருங்கள். சுற்றி யூஎஸ்பியாக G80 தெரில, அடிச்சிட்டே இருக்கான். G18 தான் நினைக்கிறேன். ஆமாம், இவன் ஒருத்தன் தான் இருக்கான். நாங்கள் 3 பேர் செத்துட்டோன்னு இவனை பார்த்தா இவன் இந்த ரவுண்டு டிஃபீட் வாங்கி கொடுத்துருவோன்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ அவன் உள்ளே வந்தோன்னே இவனை முடிச்சிடுவான். இப்போ கீழே வச்சுருவோம். இப்போ அவன் உள்ளே வந்தோடனே அவன் அடிக்க முடியாமல் டிஃபீட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டானா இவன் அடி நடிப்பான். அவன் அப்படியே முடிச்சு விட்ருவான். தனிக்கு தாம்சன் வச்சுருந்தான், ட்ராக் பண்ணியிருக்கலாம், முடியல அவனால். அடுத்த ரவுண்டு ஷிப்யார்டுன்னு நினைக்கிறேன். ஷிப்யார்டுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், ஷிப்யார்டு தான். டைப் இந்த கேமிங் ஐடி தான். இது இன்னொரு ஐடி. இதில் வந்து நம்மகிட்ட கார் 98க்கு டபுள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. அப்புறம் M1014 இருக்குது. ஸ்காருக்கு பர்மனெண்ட் இருக்குது. குப்பிட் ஸ்கார் கிடையாது, வேறு ஏதோ தான், பேர் ஞாபகமே இல்லை. இந்த சிங்கத்தோட டைகரோட ஸ்கின் மாதிரி இருக்கும். டைகரோட ரியல் ஸ்கின் தான் இதோட கன் ஸ்கின், ஸ்காரோடது. நான் ஸ்கார் வாங்கலை இந்த மேட்ச் ஃபுல்லாக. கார் 98 வாங்கலை, M10 வாங்கலை. M1887 தான் அடுத்த ரவுண்டு வாங்கணும்னு நினச்சேன். மேலே எதுக்கு போனான்னு சொல்லிட்டு கீழே போயிட்டேன். எப்படி மேலே போனால் நம்ம வேறு ஏதாவது XM80 இருந்தால் கூட மேலே போயிடலாம். தாம்சன் தான் ஷார்ட் ரேஞ்ச் வச்சுட்டு மேலே போய் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கீழே வந்தேன். இங்கே தான் இவதான். நான் அடி நடிச்சுட்டு பார்த்தா ஃபிஸ்ட்டை வச்சு குதிக்கிறேன். கடைசி வரைக்கும் தாம்சனை கையில் இருக்காமல் சுற்றிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா எவனா நாக் ஆவான்னு நினைக்கிறேன். அவன் தான் நாக் ஆகிட்டானா. மேலே இருந்து அவன் அப்படியே நாக் ஆகிட்டான்னு நினச்சேன். பார்த்தா இங்கே தான் இருக்கிறான். இவனை கூட ரிவைவ் பண்ண முடியல. அங்கே தைக்கிறான் பார்த்தீங்கன்னா டீமெட்டு. அவனை போய் அடிச்சிட்டுக்கிறேன். எனிமி மாதிரி இருந்தான். எப்படி அதுவும் ஒரு கேரக்டர் தானே, எனிமி ஒரு கேரக்டர் தானே.
நானும் அடிச்சுட்டு இருக்கிறேன். அவன் அதுக்குள்ளே கீழே குதிச்சிட்டான். டீம்மேட் தானே சரின்னு சொல்லிட்டு இன்சைடு வந்துட்டேன். இன்சைடு யாரோ போன மாதிரி இருந்துச்சுன்னு ரைட் எடுத்து பார்த்தா இந்த எனிமி இங்கே தான் இருப்பான். முன்னாடி இருப்பான்னு நினைக்கிறேன். நான் சும்மா இல்லை, அப்படியே சுற்றி வந்துட்டு இருந்தேன். இல்லை இதை தான் பொறுக்கிட்டு இருக்கேன். எனிமி இங்கே இருக்க மாட்டான், இன்சைடு சுற்றி வரும்போது தான் இருப்பான்னு நினைக்கிறேன். எங்கேருந்து வரானுங்கன்னே தெரில. இப்போ இன்சைட்லேருந்து அடிக்கிறா பார்த்தீங்களா, இவ்வளோ தான் அடிப்பேன். இவ்வளோ மாற்றி அடித்து அப்படியே நாக் ஆகிடுவேன். இப்போ நான் அவ்வளோதான் நாக் ஆகிட்டேன். இவன் தான் அடிப்பான். ஓசிக்கில் அடிச்சிட்டான். ரிவைவ்லாம் பண்ண வேணாம் இதுக்கு நம்மளுக்கு. பண்ணல அவனே. நெக்ஸ்ட் ரவுண்ட் கிளாக் டவர்லாம். இந்த ரவுண்டு வந்து எக்ஸாமேட் வாங்கிட்டேன். எக்ஸாமேட் தாம்சன் ரெண்டுமே இருக்கா, ஸோ நோ ப்ராப்ளம், அப்படியே போயிடலாம். எல்லாருமே இந்த கோல்டு ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த ஐடியில் 8 பேட்ச் தான் இருக்கேன்ட்ட. எலைட் பாஸும் நம்ம போடுறதில்ல இப்போலாம். மொத்தமாகவே இது வரைக்கும் நான் 3 சீசனாக இந்த ஐடியில் நான் எலைட் பாஸே போடல. எந்த ஐடியிலும் எலைட் பாஸ் போடல. நான் எலைட் பாஸே போடுறதில்ல, போட மாட்டேன். ஓகே, மே 14th டாப்அப் பண்ணாலும் பண்ணுவேன். பார்க்கலாம். அங்கே ஒரு தோன்றான் பார்த்தீங்களா, அவனுக்கு வெட்ஷாட் விழும் பாருங்கள். அவ்வளோதான். ட்ராகு மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஃபயர் பட்டன் பார்த்தீங்கன்னா செம்ம ட்ராகு. காலையில் இன்னொரு ரேங்க்டு மேட்ச் விளாண்டேன். அதில் ப்ளஸ் 85 ஏறிச்சு. சூப்பராக இருந்துச்சு. நானும் என் பிரதரும் தான் போயிருந்தோம். என் பிரதர் 3 கில்லு, நான் 2 கில் தான் அடிச்சிருந்தேன். ரெண்டுமே ட்ராக் ஹெட்ஷாட்டு. என் பிரதர் 3மே ஹெட்ஷாட் கிடையாது, சும்மா தான் அடிச்சிருப்பான். அப்படியே நாங்கள் பூயா வரைக்கும் போயிட்டோம். அலை 3ல் நாங்கள் 2 பேரும் கடைசி வரைக்கும் அலைவில் தான் இருந்தோம். சர்வை பண்ணல, ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டாக்கிங் தான். அப்போ எனக்கு 2 கில் தான் கிடச்சிது. நிறையா கில்லு கிடைக்க வேண்டியது. ஜோன் கிட்ட வர டைமில் எல்லாம் ஓடி வந்துட்டு இருந்தானுங்க. அது சுற்றி எனிமினுக்கும் இந்த கன்று நல்ல கன்று கிடைக்கல. அதோ இவன் பார்த்தீங்களா அப்படியே அடிச்சு விட்டுட்டான் நம்மளுக்கு. இப்போ தான் அந்த ஹெட்ஷாட் அடித்தோம்ல, அவனே இப்போ தான் சாவுறான். அதுக்குள்ளே பின்னாடி வந்து இவன் அடிச்சிட்டான். இப்போ அவன் தான் அடிப்பான்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில, சரியா ஞாபகம் இல்லை. மேலே ஒருத்தன் AWM வச்சுட்டு இருந்தான்ல, அவன் தான். அதோ இவன் தான். கடைசியில் ஸ்கோப் போட்டு ஒருத்தி ஹெட்ஷாட் எடுத்தான். இப்போ இவன் நாக் ஆகிடுவான். இப்போ அவனை தான் பார்ப்பேன். இவன் ஆஃப்லைன். இவன் வெட்டப்பா அடிப்பான்னு பார்த்தேன், அதுவும் அடியில். இவன் நூபாக தான் இருப்பான்னு பார்த்தேன். இன்னும் கூட நூபா ப்ரோவான்னு தெரில. ஹெட்ஷாட் வச்சுட்டான், விக்ட்ரி வாங்கி கொடுத்துட்டான். அவ்வளோதான். ஓகே, நோ ப்ராப்ளம். விக்ட்ரி வாங்கியாச்சு. அடுத்த ரவுண்டு வந்து மார்ஸ் எலக்ட்ரிக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், மார்ஸ் எலக்ட்ரிக். இது வெறும் M187 வாங்கி டெசர்ட் ஈகிளோட முடிச்சாச்சு. எதுக்கு வேறு கன்று வாங்கணும்னு சொல்லிட்டு. அதான் M187 ஷார்ட் ரேஞ்சுக்கு இருக்குது, லாங் ரேஞ்சுக்கு டெசர்ட் ஈகிளே போதும். அது 90 அடிக்கும் சார். சும்மா பண்ணிட்டு ஃபன்னுக்கு விளாண்ட மேட்ச் தான் இதெல்லாம். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட இன்னொன்று சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால சாரி. என்னன்னா நிறையா ப்ராப்ளம்ஸ், கண்டென்ட்டே சரியாக கிடைக்கலையா, அதனால லேட் ஆகிடுச்சு. இனிமேல் டெய்லி ஒரு வீடியோ போட போகிறோம். டெய்லி ஒரு வீடியோ தான். பிகாஸ் நிறையா வேலை மீன்ஸ் அவ்வளோவெல்லாம் இல்லை. மீன்ஸுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் ஒன்றும் இல்லை, லாக்டவுன் தானே, என்ன பண்ணுறது. கண்டென்ட்டும் சரியாக கிடைக்கல. கண்டென்ட் கிடச்சா போடுறேன். ஓகே, இன்சைடு இப்போ ஒருத்தன் ஓடினான்ல, அவன் அன்சைடு ஓடிட்டான் ரைட்டில். அவனுக்கு அன்சைட்லேருந்து லெஃப்ட்டில் ஓடிட்டான். அதனால இன்சைடு வந்து பார்த்தேன், இந்த பக்கம் எவனா ஒளிறான்ட்டு. இல்லை, இப்போ வந்துட்டானா என்ன அடிச்சிடுவேன். இப்போ அவ்வளோதான், நாக் பண்ணிட்டேன். இப்போ எல்லாரையும் நான் தான் முடிப்பேன்னு நினைக்கிறேன். ட்ரிபிள் கில்லா என்னன்னு தெரில. ட்ரிபிள் கில் தான். செவுத்த போய் சுட்டுருக்கான் பாரு. ட்ரிபிள் கில்லா டபுள் கில்லா ஞாபகம் இல்லை. இப்போ ரீட் அவுட் பண்ணியாச்சு. ஓகே, இதோ இவனையும் நான் தான் முடிப்பேன். இவ்வளோ இப்போ வந்தாளா, ஒரு புல்லட்லேயே அடிக்கிறதுக்குள்ள நான் லாக் பண்ணிட்டேன். அவள் அங்கே இருக்கிறா பாருங்கள். இப்போ அவளும் கிட்டே வருவா, அவளையும் முடிச்சு விட்ருவேன். ட்ரிபிள் கில்லு தான், அவளையும் முடிச்சாச்சு. க்ளோஸு. முன்னாடி அடி வாங்கிட்டு ஓடிடுறாளுங்க. இப்போ செத்துருவா, தேவையில்லாமல் சுடுவேன். இதோ இதுதான். அவனை ரிவைவ் பண்ணிடலாம். ஓகே, எதுக்கு ரிவைவ் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ இன்னொருத்தன் வருவான், சைடு வருவான் பாருங்கள். அவனை நான் முடிக்க மாட்டேன், தெரியாமல் கிரானைடை கையில் எடுத்துட்டேன். இவனை அப்போவே குதிச்சு ஒரு ரெட் ஷாட் வச்சுருந்தா அப்போவே முடிஞ்சிருப்பான். நான் அங்கே குதிச்சனே தவிர இந்த ஒரு அடி தான் அவன் மேலே பிடிச்சி, இன்னும் ஒரு அடி அடிச்சிருந்தா செத்துருப்பான். அப்படியே பூயாவும் வாங்கிட்டோம். எப்படியும் நாமளை ரிவைவ் பண்ணுறோம். சரி, ரிவைவ் பண்ணிட்டான்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பார்க்கணுன்னு
நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ சேனல் இப்போ 53 சப்ஸ்கிரைபர்ஸ்லேயே நின்றுச்சு, என்னன்னு தெரில. நம்ம சேனல் புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்ச். அதுக்கு முன்னாடி பர்கட்ரியில் ஒரு 10-15 மேட்ச் அப்படியே இருக்குது. இந்த வீடியோ அவ்வளோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணலாம்னு நினச்சா வாய்ஸ் கூட கொடுக்க முடியல. அவ்வளோ மெமரி கார்டு இருக்கிறது ஒரே ஒரு லைக் தான், அதை மட்டும் போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.